வணக்கம் நண்பர்களே. வன உயிர் பாதுகாப்பு வலை அறக்கட்டளையின் சார்பாக பறவைகள் பலவிதம் அப்படின்ற டாப்பிக்கில் தினமும் ஒவ்வொரு பறவையை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம எந்த பறவையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பழுப்பு கீச்சான். ஆமாங்க, பழுப்பு கீச்சான். இந்த பறவையை இங்கிலீஷில் ப்ரௌன் ஸ்னேக்னு சொல்லுவாங்க. இதோட உயிரியல் பெயர் லானியஸ் கிரைஸ்டாட்டஸ்னு சொல்லுவாங்க. இது ஒரு கீச்சான் குடும்பத்தைச் சேர்ந்த பறவை. இந்த பறவை இருக்கு இல்லைங்களா, இதில் ஆண் பறவையோட வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 27லேருந்து 34 கிராமும், பெண் பறவைகளாக இருந்துச்சுன்னா 28லேருந்து 37 கிராமும் இருக்கும்னு சொல்கிறாங்க. மற்ற கீச்சான் பறவைகளை போல் இதோட கண்களுக்கு மேலே கருப்பு கலரில் கோடு போட்ட மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த பறவையை பார்க்குறதுக்கு முகமூடி போட்டிருக்க ஆந்தை மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த கருப்பு நிறத்துக்கு மேலே வெள்ளை நிறத்தில் புருவம் இருக்கும். இது பொதுவாக புதர்கள்லாம் இருக்கிற இடத்துல தான் இருக்கும். இதோட மேல்புறம் பழுப்பு நிறமாக இருக்கும். கருப்பு முகமூடி இருக்கு இல்லைங்களா, அது குளிர்காலத்தில் வெளியேறி காணப்படும்னு சொல்கிறாங்க. இந்த ஆண் பறவைக்கு தலை பார்த்தீங்க அப்படின்னா அடர்ந்த பழுப்பு நிறத்திலும், பெண் பறவைக்கு சாம்பல் கலந்த பழுப்பு நிறத்திலும் இருக்கும். இதோட ரெக்கைகள் பழுப்பு நிறத்தில் இருக்கும். இதோட வாலில் சின்ன பிளவு இருக்கும்னு சொல்கிறாங்க. பழுப்பு கீச்சான் பறவையை பற்றின இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி வேற ஒரு பறவை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸோட உங்களை சந்திக்க இருப்பது உங்கள் தோழி ரம்யா. நன்றி.